கணவனை இழந்த கனகா தன் மகனோட தனியா ஒரு சிறிய வீட்டுல வசிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களும் அவங்க மகனும் ஒவ்வொரு நாளையும் கஷ்டப்பட்டு தான் கடத்திட்டு இருந்தாங்க. அவங்க கணவர் இருக்கிற வரைக்கும் அவர் வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. கனகா வீட்டை கவனிச்சுக்கிட்டாங்க. ஆனா அவர் இறந்த பிறகு வாழ்க்கையே தலைகீழா மாறி போச்சு. பக்கத்து ஊர்ல ஏதாவது வேலை இருந்தா அத போய் பாப்பாங்க கனகா. அதுல கிடைக்கிற பணத்தை வச்சுதான் அவங்க வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கனகா வீட்டுக்கு வெளியில நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பச்சை கிளி ஒண்ணு எங்கேயோ இருந்து பறந்து வந்துச்சு. பறந்து வந்த கிளி வீட்டு பக்கத்துல இருந்த கல் மேல வந்து உட்காந்துச்சு. அப்புறம் அந்த கிளி கனகாவை பார்த்து, காடு மேடு எல்லாம் சுத்தி வரேன், ஆனா சாப்பிடுறதுக்கு ஒரு பழம் கூட கிடைக்கல. சாப்பிடுறதுக்கு ஏதாவது பழம் இருந்தா தாயே அப்படின்னு கேட்டுச்சு. வீட்டுக்குள்ள போன கனகா ஒரு வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு வந்து கிளிக்கு கொடுத்தாங்க. கிளி அந்த பழத்தை கொத்தி கொத்தி சாப்பிட்டுச்சு. அப்புறம் அங்க இருந்து பறந்து போயிடுச்சு. மறுநாளும் அந்த கிளி வந்துச்சு. சாப்பிட ஏதாவது கொடுன்னு கேட்டுச்சு. கனகாவும் பழம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை வாங்கி தின்னுட்டு பறந்து போச்சு கிளி. இப்படியே தினமும் கிளி வரதும் அதற்கு கனகா பழம் கொடுக்கறதும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் கிளி வந்துச்சு. சாப்பிடறதுக்கு ஏதாவது கூட அப்படின்னு கேட்டுச்சு. ஆனா கனகா வீட்லயோ கிளிக்கு கொடுக்கறதுக்கு எதுவும் இல்ல. இன்னைக்கு உனக்கு தரத்துக்கு என்கிட்ட எதுவும் இல்ல அப்படின்னு சொன்னாங்க கனகா. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டுச்சு கிளி. வேலைக்கு போய் கிடைக்கிற வருமானத்தை வச்சுதான் நானும் என் பையனும் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா எனக்கு கொஞ்ச நாளாவே வேலை இல்லை. கையில இருந்து காசு எல்லாம் செலவாகி போச்சு. பக்கத்து வீடுகள்லயும் நிறைய கடன் வாங்கிட்டேன். இதுக்கு மேல யாருக்கிட்டையும் கடன் கேட்கவும் முடியாது. இன்னையிலிருந்து அடுத்து வேலைக்கு போய் சம்பளம் வாங்குற வரைக்கும் நாங்க பட்னியாத்தான் கிடக்கணும். இதுல உனக்கு நான் எங்க இருந்து பழம் வாங்கி தரது சொல்லு அப்படின்னு கவலையோட சொன்னாங்க கனகா. நீ பொய் சொல்லற, உன் வீட்டுல பணம் இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு கிளி. பாத்தியா, இத்தனை நாள் நீ வந்தப்போ எல்லாம் உனக்கு பழம் கொடுத்தேன், அதை வாங்கி சாப்பிட்ட. ஆனா என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லைன்னு சொல்லுறேன், அதை நீ நம்ப மாட்டேங்கிற. நல்லதுக்கே காலம் இல்லை அப்படின்னு அழுத்துக்கிட்டே சொன்னாங்க கனகா. இப்பவும் சொல்றேன், உன் வீட்டுல பணம் இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு கிளி. பணம் இல்லைன்னு சொல்றேன், பணம் இருந்தா நீயே போய் எடுத்துக்க அப்படின்னு சொன்னாங்க கனகா கொஞ்சம் கோபமாகவே. எதுக்கு கோவப்படுற, என் பின்னால வா அப்படின்னு சொன்ன கிளி வீட்டுக்குள்ள பறந்து போச்சு. கனகா கிளி பின்னாலேயே போனாங்க. வீட்டுக்குள்ள ஒரு ஓரமா போன கிளி ஒரு இடத்துல உக்காந்துச்சு. இந்த இடத்துல தோண்டு அப்படின்னு சொல்லுச்சு கிளி. என்ன சொல்ற நீ, வீட்டுக்குள்ள தோண்ட சொல்ற அப்படின்னு கனகா கேட்டாங்க. அதுக்கு கிளி, தோண்டு சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே ஒரு மண்வெட்டியை எடுத்து தோண்ட ஆரம்பிச்சாங்க கனகா. கொஞ்சம் தோண்டின உடனே உள்ள ஒரு சிறிய பானை இருக்கிறது தெரிஞ்சது. அந்த பானையை வெளியே எடுத்தாங்க கனகா. அந்த பானைக்கு உள்ள தங்க காசுகளும் வெள்ளி காசுகளுமா இருந்தன. அதை பார்த்த கனகா ஆச்சரியப்பட்டு போனாங்க. இது எப்படி உனக்கு தெரியும், இது எப்படி ஏன் வீட்டுக்குள்ள அப்படின்னு சந்தேகமா கேட்டாங்க கனகா. இது இந்த புதையல் உனக்கு சொந்தமானதுதான். உன் கணவன் உயிரோடு இருந்தப்போ கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சிருந்தாரு. அந்த பணத்தை திருடர்கள் யாரும் திருடிடக்கூடாது, கஷ்ட காலத்துல உதவும்னு மண்ணில் இந்த இடத்துல புதைச்சு வச்சிருந்தாரு. அத உன்கிட்ட அப்புறம் சொல்லலாம்னு நினைச்சிருந்தாரு. ஆனா திடீரென்று ஒரு நாள் அவர் இறந்து போயிட்டாரு. அதனால இந்த தங்க நாணயங்கள் மண்ணில் புதைச்சு வச்சிருக்கிறது உனக்கு தெரியாம போச்சு. அவர் உயிரோடு இருக்கிறப்போ உன்கிட்ட ஒருவேளை இந்த இடத்துல பானையில நாணயங்கள் புதைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி இருந்தா இன்னைக்கு நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டீங்க. கணவனோ மனைவியோ குடும்பத்துல யாரா இருந்தாலும் சரி, அவங்க சேமிச்சு வச்சிருக்கிறத குடும்பத்துல இருக்கிற யாராவது ஒருத்தர்கிட்ட சொன்னா மட்டும்தான் திடீர்னு யாருக்காவது ஏதாவது நேர்ந்துட்டா மற்றவங்களுக்கு அந்த பணம் கையில கிடைச்சு உபயோகமா இருக்கும். இல்லாட்டி இதோ உன் குடும்பம் கஷ்டப்பட்டது போல கஷ்டப்பட வேண்டியதுதான்
அப்படின்னு சொல்லுச்சு அந்த கிளி. தன்னை தேடி வந்து உதவி செஞ்ச அந்த கிளி வெறும் கிளி அல்ல, அது மந்திர கிளின்னு தெரிஞ்சுக்கிட்ட கனகா அந்த கிளிக்கு நன்றி சொன்னாங்க. நான் வரேன் அப்படின்னு சொன்ன கிளி அங்கிருந்து பறந்து போச்சு. கனகா தன் கணவருக்கு நன்றி சொன்னாங்க. இனிமே கனகாவும் அவங்க பையனும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. அவங்க கணவரின் சேமிப்பு இனி அவங்கள காலம் உள்ள வரைக்கும் காப்பாத்தும்.